Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆப்பிள் மேக்புக் ஏர் லேப்டாப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். என் கையிலேயே நான் வச்சுருக்கேன். ஸோ இதோட குயிக்கான அன்பாக்சிங் அண்ட் இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அண்ட் அதே மாதிரி இதில் என்னென்ன அட்வான்டேஜ் இருக்குது அண்ட் என்னென்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் பார்ப்போம். அண்ட் விண்டோஸுக்கும் மேக்குக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி டோட்டலாக இந்த வீடியோவில் எல்லாமே உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த பாக்ஸில் என்னென்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி இந்த மேக்புக் ஏர் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 1 மந்த்தாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் அன்பாக்சிங் பண்ணி நான் யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இப்போ நான் ரிவ்யூ கொண்டு வந்துருக்கேன். ஸோ எப்படி இருக்குது என்னங்கிறது எல்லாமே நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அண்ட் இந்த பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு அந்த லேப்டாப்போட சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. அண்ட் சைடில் வந்து இந்த ஆப்பிள் லோகோ சிம்பிள் இருக்கும். அண்ட் இந்த சைடு வந்து ஆப்பிள் மேக்புக் ஏர்னு கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சைடு உங்களுக்கு வந்து மேக்புக் ஏருங்கிறது கொடுத்துருக்காங்க. அண்ட் பின்னாடி சைடு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மேனுஃபேக்சரிங் டீட்டெயில்ஸ் அந்த சீரியல் நம்பர்ஸ் அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அவ்வளோதான், வேறு எதுவும் அதில் கொடுக்கல. ஓகே, பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ தான் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க, வேறு எதுவும் இன்ஃபர்மேஷன் இல்லை. ஓகே, இப்போ நம்ம வந்து பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து பாக்ஸை ஓப்பன் பண்ணலாம். பாக்ஸை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டே உங்களுக்கு வந்து லேப்டாப் தான் வச்சுருப்பாங்க. ஓகே, இப்போ நம்ம லேப்டாப் எடுத்துடலாம். லேப்டாப் எடுத்துகிட்டு வேறு என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ சார்ஜிங் போர்டு அடாப்டரு. நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஆப்பிளோட லோகோவும் இதில் இருக்கும். பட் ஆனால் அதை எடுத்து நான் யூஸ் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே, இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மேக்புக்கோட ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். ஸோ குயிக் ஸ்டார்ட் கேட் இருக்கும் இதில். ஸோ அதை பார்த்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம் எப்படி இப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த இடத்துல உங்களுக்கு வந்து அந்த வாரண்ட்டி கார்ட்ஸு தென் ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஓகே, இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சார்ஜிங் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு இந்த ஃப்ளக்கும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது மூலியமாக தான் நம்ம வந்து சார்ஜ் போடுற மாதிரி இருக்கும். அண்ட் இதுதான் அந்த அடாப்டரு. ஸோ இந்த அடாப்டரில் வந்து ஒரு ஹோல்டர் மாதிரி இருக்கும். ஸோ அதை தான் நம்ம அதில் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எப்படின்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. அண்ட் இது பார்த்திங்க அப்படின்னா மேக்னெட்டிக் சப்போர்ட்டு தான். ஸோ நீங்கள் லேப்டாப்பில் வச்சிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து இன்சர்ட் ஆகிடும். அண்ட் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு இன்னொரு ஜாயிண்ட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் நீங்கள் வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். அது என்னங்கிறத உங்களுக்கு நான் டீட்டெயிலாக இப்போ சொல்கிறேன். ஓகே, பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோதான், வேறு எதுவும் இதில் கொடுக்கல. ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த சார்ஜிங் அடாப்டரை பற்றி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த ஹெட்டில் வந்து நம்ம அந்த சார்ஜிங் அடாப்டர் பவர் கேபிளை வந்து இன்சர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் நம்மளுக்கு வந்து 2 மெத்தட் கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு வந்து நல்லா லாங்காக ஒயர் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃப்ளக்கை வந்து நீங்கள் இந்த ஹெட்டில் இன்சர்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் லாங்காக கிடைக்கும் ஒயர். உங்களுக்கு இதில் பார்த்தா தெரியும். ஸோ லென்த்தியாக இருக்குது. இல்லை எனக்கு வந்து லென்த்தி தேவையில்லை அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு ஹோல்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை யூஸ் பண்ணி நீங்கள் இன்சர்ட் பண்ணிக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே வந்து ஒரு பின்னு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஜஸ்ட் இல்லை நீங்கள் வந்து ட்ராக் பண்ணால் போதும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இன்சர்ட் பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கு வந்து லென்த்து கம்மியாக உள்ள லென்த்தே போதும் அப்படின்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணி நீங்கள் டேரெக்டாக ஃப்ளக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு லென்த்தியாக வேணும் அப்படின்னா நீங்கள் இதை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த இது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இதை அதே மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் லென்த்தியாக கிடைக்கும். ஸோ இந்த 2 மெத்தடில் நம்மளுக்கு வந்து பவர் கேபிள் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மேக்னெட்டிக் சப்போர்ட்டு தான். ஸோ நீங்கள் வந்து உங்களோட லேப்டாப்பில் நீங்கள் ஜஸ்ட் இப்படி கனெக்ட் பண்ணால் போதும், உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கனெக்ட் ஆகிடும். அண்ட் இதில் வந்து எல்இடி இண்டிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ சார்ஜ் ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா க்ரீனில் எரியும். ஸோ சார்ஜ் இல்லை சார்ஜ் ஏறுது அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெட்டில் எரியும். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லேப்டாப்பில் நீங்கள் ஜஸ்ட்டு பக்கத்தில் கொண்டு போனால் போதும், ஆட்டோமேட்டிக்காக மேக்னெட் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இன்சர்ட் ஆயிரும். இப்போ உங்களுக்கு இதில் வந்து லைட் உங்களுக்கு காமிக்கும். இப்போ ரெட்டில் எரியுது பார்த்தீங்களா. ஸோ வந்து சார்ஜ் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ ரெட்டில் எரிஞ்சிட்டு இருக்குது. சார்ஜ் ஏறி முடிஞ்சிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து க்ரீனில் மாறிடும். அண்ட் சார்ஜிங் அடாப்டரை பொறுத்த வரைக்கும் 45 வாட்ஸ் மேக்ஸ் சேஃப் 2 பவர் அடாப்டர் கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பேட்டரி பேக்கப்லாம் நல்லா நிற்கிது. ஒரு 2-3 டேஸ் உங்களுக்கு வருது. ஸோ ஹெவி யூஸராக இருந்தால் ஒரு 2 டேஸ் தான் வரும். அண்ட் இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து 2 கிளிப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த அடாப்டர்லேயே இருக்குது. ஸோ இது வந்து நம்ம ஏதாச்சும் இடத்துல வந்து ப்ளேஸ் பண்ணுறதுக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த மேக்புக்கோட ஃபிசிக்கல் ஓரியூ பார்த்தலாம். இதில் உங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா 3.5mm ஜாக் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஹெட்செட் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து யூஎஸ்பி 3.0. அண்ட் அடுத்ததாக வந்து உங்களுக்கு சார்ஜிங் அடாப்டர் அந்த ஃப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து மேக்னெட்டிக் சப்போர்ட் பண்ணுறது. ஸோ நீங்கள் ஃப்ளக் வச்சிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இன்சர்ட் ஆகிரும். ஸோ இது வந்து சார்ஜ் ஏற்றுறதுக்கு. ரைட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து
தண்டர்போல்ட் 2 சப்போர்ட் பண்ணுற ஒரு ஃப்ளக் கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா HDMI கிடையாது இதில். பட் ஆனால் வந்து HDMIக்கு பதில் இந்த தண்டர்போல்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலியமாக நீங்கள் வந்து HDMI கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஃப்ளக் மட்டும் வாங்குற மாதிரி இருக்கும். அண்ட் அடுத்தது இங்கே ஒரு USB போர்ட் கொடுத்துருக்காங்க 3.0 சப்போர்ட் பண்ணுறது. அண்ட் வந்து நீங்கள் SD கார்ட்ஸ் கூட யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து CD டிரைவ் கிடையாது. ஸோ CD டிரைவ் DVD டிரைவ்னா இது கிடையாது. ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா அதை தான் நம்ம வாங்கிக்கணும். அண்ட் அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து ஈத்தர்நெட் கிடையாது. ஸோ நம்ம வந்து ஈத்தர்நெட் லேண்ட் கேபிள் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, ஸோ அந்த ஜாக் வந்து இதில் போட முடியாது. நீங்கள் வந்து அதுக்கும் நீங்கள் கன்வெர்ட்டர் தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ USB டு லேண்ட் கன்வெர்ட்டர் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா உங்களுக்கு வந்து தண்டர்பர்ட் டு லேண்ட் கன்வெர்ட்டர் கூட இருக்குது உங்களுக்கு ஆன்லைனில். ஸோ அதை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அண்ட் இந்த தண்டர்பர்ட் ஒயர் வாங்கினீங்க அப்படின்னா இது மூலயமா நீங்கள் வந்து HDMI கன்வெர்ட்டர் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து டிவியில் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ப்ளே ஸ்டேஷன் ப்ளே பண்ணுறது இல்லை இது வேணால் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஆப்ஷன்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வேறு எதுவும் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் அடுத்ததாக பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்கிறதுக்கு 4 புஷ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அண்ட் அடுத்ததாக வந்து கீழே தான் உங்களுக்கு இங்கே ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஸ்பீக்கர் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே சவுண்ட் குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இது ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து அந்த ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இங்கே வந்து அந்த ஸ்பீக்கர் சவுண்ட்ஸ் எல்லாமே கேட்கும். ஸோ சவுண்ட் எல்லாமே உங்களுக்கு மேலே தான் கேட்கும். அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. சவுண்டும் நல்லா கிளாரிட்டியாக தான் இருக்கும். அண்ட் இதில் ட்ராக் பேட் பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே கொஞ்சம் பிரெத்தாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஈஸியாக இருக்குது. நம்ம கை வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். அண்ட் கீபோர்ட்ஸ்னால் பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃப்ரண்ட் கேமரா பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 0.7 மெகா பிக்சல் தான், 1 மெகா பிக்சல் கூட கிடையாது. பட் ஆனால் வந்து மெகா பிக்சலுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. ஏன்னா கிளாரிட்டி வந்து உங்களுக்கு செமையாக இருக்கும். ஸோ நீங்கள் வீடியோ கால் பண்ணுறதுனா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அண்ட் இந்த லேப்டாப் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அலுமினியமால் தான் உங்களுக்கு வந்து பாடி ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து நல்லா ஷைனிங்காக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ நான் கையில் வச்சுருக்கிறதே பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவும் ஹெவியான இல்லை, ரொம்ப லைட் வெயிட்டாக தான் இருக்குது. அது நீங்கள் வந்து எடுக்கிறப்பே ஒரு சில நேரம் வந்து வலிக்கு கீழே வந்துடுமோ அப்படிங்கிற அளவுக்கு பயமாக இருக்குது. நல்லா உங்களுக்கு வந்து ஷைனிங்காக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே கிடையாது. ஆப்பிள் நார்மலாகவே பார்த்திங்க அப்படின்னா நல்லா குவாலிட்டியாக தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி மேக்புக்கும் உங்களுக்கு வந்து செம்ம குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, அவ்வளோதான். ஃபிசிக்கல் வியூவின்னு பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோதான், வேறு எதுவும் இதில் கொடுக்கல. ஓகே, இப்போ நம்ம இந்த லேப்டாப்போட கான்ஃபிகரேஷன் அண்ட் ஃபீச்சர்ஸை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த லேப்டாப்போட கான்ஃபிகரேஷனை பற்றி பார்க்கலாம். இந்த லேப்டாப் பார்த்திங்க அப்படின்னா ஆப்பிள் மேக்புக் ஏர் 13 இன்ச் டிஸ்பிளே உள்ளது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு ஹெச்டியில் தான் வருது. அண்ட் இது பார்த்திங்க அப்படின்னா 1440 × 900 பிக்சல்ஸில் தான் இது கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து கிளாரிட்டினா உங்களுக்கு வந்து இதில் பக்காவாக இருக்குது. ஸோ அதில் எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த டெக்ஸ்ட்லேருந்து அந்த ஐக்கான் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா கிளாரிட்டியாகவே இருக்கும். ஸோ டிஸ்பிளே வைஸ் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டியான ஃபுல் ஹெச்டி தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து 1.8 GHz கொடுத்துருக்காங்க. இன்டெல் கோர் i5 ப்ராசஸரோட தான் இது வருது. அண்ட் ரேம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து 8GB வேரியண்ட்டோட கொடுக்குறாங்க. அண்ட் இதில் கிராஃபிக்ஸ் சப்போர்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இன்டெல் HD கிராஃபிக்ஸ் 6000 சப்போர்ட் வருது. ஸோ நம்மளுக்கு வந்து கிராஃபிக்ஸ் கார்டும் டிஃபால்ட்டாக இதில் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம எக்ஸஸாக வேணும் அப்படின்னாலும் நம்ம வாங்கிக்கலாம். இல்லைனா நம்ம இதிலே அதிக கான்ஃபிகரேஷன் உள்ள லேப்டாப் வாங்கிட்டோம் அப்படின்னா இன்னும் அதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ மேக்புக் ப்ரோ இருக்குது. அண்ட் இப்போ பார்த்திங்க அப்படின்னா மேக்புக்லேயே வந்து M1 சிப்போட வந்திருக்கு. ஸோ இது வந்து நம்மளுக்கு M1 சிப்புக்கு முன்னாடி வந்த மாடல் இது. பட் ஆனால் இதுக்கும் அதுக்கும் ரொம்ப மேஜர் டிஃப்ரென்ஸ் கிடையாது. ஸோ இப்போ வந்திருக்க மேக்புக் ஏருக்கும் ப்ரீவியஸாக இருக்கிற மேக்புக் ஏருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு நான் டீட்டெயிலாக வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அண்ட் இது 128GB ஸ்டோரேஜோடு வருது. ஸோ 128GB SSD ட்ரைவ்னு சொல்லுவாங்க. ஸோ SSD அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா சாலிட் ஸ்டேட்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம நார்மலாக வந்து பழைய சிஸ்டம்லாம் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ஹார்ட் டிஸ்க் பெருசாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து உங்களுக்கு காம்பேக்டாக இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து அந்த ஹார்ட் டிஸ்கோட இது உங்களுக்கு வந்து மோர் எஃபிஷியண்ட்டாக இருக்கும். அதாவது ஸ்பீட்லேருந்து தென் பவர் கன்சப்ஷன்லேருந்து எல்லாமே இது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ அதுக்கு தான் வந்து இப்போ எல்லாமே SSD யூஸ் பண்ணுறாங்க. நம்ம நார்மலாக பழைய டெஸ்க்டாப் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, ஸோ அதில் தான் வந்து உங்களுக்கு அந்த ஹார்ட் டிஸ்க் வந்து பெருசாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கிடையாது இப்போது. ஓகே, இப்போ நான் லேப்டாப் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ உங்களுக்கு நான் ஆன் பண்ணி காமிக்கிற பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் அப் ஆயிரும் அப்படின்னு. ஸோ அந்த SSD டிரைவ் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த ஸ்டார்ட் அப்பும் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக லாகின் ஆயிரும். ஸோ அதே மாதிரி நான் இப்போ ஆஃப் பண்ணி காமிக்கிற பாருங்கள் எவ்வளோ சீக்கிரமாக வந்து உங்களுக்கு ஷட் டவுன் ஆகும் பாருங்கள். உங்களுக்கு சீக்கிரமாகவே உங்களுக்கு ஷட் டவுன் ஆயிரும். அதே மாதிரி நீங்கள் வந்து லாகின் பண்ணுறது நீங்கள் சீக்கிரமாக லாகின் பண்ண முடியும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஷட் டவுன் ஆயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு திருப்பி நான் லாகின் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, இப்போ நான் வந்து லாகின் கொடுத்துட்டேன். எவ்வளோ சீக்கிரம் இப்போ உங்களுக்கு லாகின் ஆகுதுன்னு பாருங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ எவ்வளோ குயிக்காக உங்களுக்கு வந்து லாகின் ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ இதுதான் வந்து விண்டோஸுக்கும் மேக்குக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. நீங்கள் வந்து விண்டோஸில் லாகின் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். பட் ஆனால் மேக் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உடனே வந்து உங்களுக்கு லாகின் ஆயிரும்.
அண்ட் இந்த மேக்கில் என்ன அட்வான்டேஜ் அண்ட் என்னென்ன டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ்லேருந்து தென் உங்களுக்கு பேட்டரி லைஃபு தென் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேலேருந்து குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு வந்து இதில் அட்வான்டேஜ் தான். அண்ட் டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து CD டிரைவ் கிடையாது. ஸோ அது ஒன்று தான் உங்களுக்கு வந்து டிஸ்அட்வான்டேஜ். அதுவும் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து நம்ம வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ CD டிரைவ் வாங்கிக்கலாம். அண்ட் அதே மாதிரி இதில் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி HDMI போர்ட் கிடையாது. அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஈத்தர்நெட் அந்த லேண்ட் கேபிள் யூஸ் பண்ண முடியாது. அதுக்கும் நம்ம வந்து ஆல்டர்னேட்டாக வேறு ஒரு கேபிள் வாங்கி நம்ம வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது மட்டும்தான் உங்களுக்கு வந்து டிஸ்அட்வான்டேஜ். மற்றபடி உங்களுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ்லேருந்து குவாலிட்டிலேருந்து எதுவுமே உங்களுக்கு வந்து டிஸ்அட்வான்டேஜ் கிடையாது. எல்லாமே உங்களுக்கு வந்து அட்வான்டேஜ் தான் இதில். இதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து டாக் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கீழே ஐகான்ஸ்லாம் இருக்கும். ஸோ நம்ம வந்து செட் பண்ணிக்க முடியும். ஸோ வேணுங்கிறத நம்ம வச்சுக்கலாம், இல்லாட்டி நம்ம வந்து ரிமூவ் கொடுத்துக்கலாம். கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லான்ச் பேட் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதுலேயும் வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் டிஃபால்ட்டாக நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு வந்து இதில் ஸ்டோர் ஆகும். அண்ட் விண்டோஸில் வந்து நம்மளுக்கு மை கம்ப்யூட்டர்ஸ்ன்னு இருக்கிற மாதிரி இதில் வந்து நம்ம கொடுத்துருக்க நேம் வச்சு நம்மளுக்கு ஒரு டிஸ்க் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். ஸோ இதில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம விண்டோஸில் இருக்கிற மாதிரியே உங்களுக்கு எல்லாமே இதில் ஓப்பன் ஆகும். கொஞ்சம் ஆனால் உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் எல்லாமே. ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு எல்லாமே சைடில் வந்து நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். நான் ஆல்ரெடி எல்லாம் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் டெஸ்க்டாப்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் வந்து ஆட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து டெஸ்க்டாப்பில் எதுவுமே இருக்காது. ஸோ நீங்கள் இந்த ஃபைண்டரை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். ஸோ ப்ரிஃபரன்ஸை கிளிக் பண்ணி ஜென்ரல் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹார்ட் டிஸ்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்து ஷோ ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து செட் பண்ணிக்கணும். செட் பண்ணிக்கிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு இங்கே வியூ ஆக ஆரம்பிச்சிடும். இதில் போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விண்டோஸில் உள்ள மாதிரி ஆப்ஷன் ஷோ ஆகும். ஸோ இதில் போய்ட்டு நீங்கள் வந்து கெட் இன்ஃபோ கொடுத்தீங்க அப்படின்னா இதில் ஒரு சில ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுலேயும் நீங்கள் வந்து எல்லாமே நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ அந்த ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்மிஷன்ஸ்லாம் இருக்கும். ஸோ யாரெல்லாம் ஆக்சஸ் பண்ணுறது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி எல்லா ஆப்ஷனுமே இதுலேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து யூஸ் பண்ண நம்மளுக்கு அது வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். அண்ட் இதில் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சர்வீசஸ்ன்னு இருக்கும். ஸோ இதுலேயும் நிறைய சர்வீசஸ்லாம் இருக்கும். தென் குயிக் ஆக்ஷன் கொடுத்துருப்பாங்க. தென் பார்த்தீங்க அப்படின்னா டூப்ளிகேட் கிரியேட் பண்ணிக்கிறது, ரீநேம் எல்லாமே நார்மலாக உள்ளது எல்லாமே இதில் இருக்கும். மேலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்ஸ்டால் பண்ணுற ஆப்ஸில் உள்ள ஒரு சில ஆப்ஸ்லாம் வந்து இங்கே ஷோ ஆகும். இங்கே வந்து ப்ளூடூத் இருக்குது. தென் பார்த்தீங்கன்னா இது வந்து வைஃபை சப்போர்ட்டும் இதில் இருக்குது இந்த லேப்டாப்பில். ஸோ ப்ளூடூத் வைஃபைலேருந்து எல்லாமே இருக்குது. அண்ட் ஸ்பாட் லைட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சர்ச் பண்ணுறதுக்கு பதில் இது வந்து ஸ்பாட் லைட்னு கொடுத்துருப்பாங்க. அண்ட் அடுத்ததாக வந்து இதில் கண்ட்ரோல் சென்டர் இருக்கும். ஸோ கண்ட்ரோல் சென்டர் மூலியமாகவும் நம்ம வந்து எல்லாமே யூஸ் பண்ணிக்க முடியும். அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சிரி ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுவும் நம்மளுக்கு வந்து மேக்புக்கில் இருக்குது. அண்ட் அடுத்ததாக வந்து நம்மளுக்கு இந்த டேட் அண்ட் டைம் கொடுத்துருப்பாங்க. அண்ட் நம்ம விண்டோஸில் யூஸ் பண்ணுற மாதிரி இதில் போய்ட்டு நீங்கள் வந்து மேனேஜ் ஸ்டோரேஜும் கொடுத்தீங்க அப்படின்னா இதுலேயும் வந்து நம்மளுக்கு நம்ம விண்டோஸில் யூஸ் பண்ணுற மாதிரியே நம்மளுக்கு அந்த கண்ட்ரோல் சென்டர் ஓப்பன் ஆகும். ஸோ இதுலேயும் நம்மளுக்கு வந்து அப்ளிகேஷன் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். ஸோ நீங்கள் வேணுங்கிற அப்ளிகேஷன் வச்சுக்கலாம். வேணுங்கிற அப்ளிகேஷன் நீங்கள் வந்து ஈஸியாக எரேஸ் பண்ணிட முடியும். நீங்கள் ஜஸ்ட் அதில் கிளிக் பண்ணிவிட்டு டெலீட்னு கீழே ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டெலீட் ஆயிரும். ஸோ ஈஸி தான் இதில் உங்களுக்கு எல்லாமே. அண்ட் லெஃப்ட் சைட் டாப்பில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஆப்பிள் சிம்பிள் இருக்கும். அதில் போய்ட்டு சிஸ்டம் ப்ரிஃபரன்ஸ்னு கொடுத்தீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு எல்லா சிஸ்டமோட செட்டிங்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். செட்டிங்ஸ் போனீங்க அப்படின்னா நம்ம வந்து லைட் மோடா டார்க் மோடா அப்படிங்கிறது கூட நம்ம செட் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ அந்த ஆப்ஷனும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா ஆப்ஷனுமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் மேக் ஒன்ஸ் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்புறமேட்டு நீங்கள் விண்டோஸ் யூஸ் பண்ணவே மாட்டீங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஐஃபோனில் இருக்கிற மாதிரி இதுலேயும் வந்து நம்மளுக்கு எல்லா ஆப்ஷனுமே இருக்கும். ஸோ இது ஈகோ சிஸ்டம்ங்கிறதுனால நம்மளுக்கு வந்து எல்லாமே இதில் இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து ஆப்பிள் டிவிலேருந்து ஆப் ஸ்டோர்லேருந்து எல்லாமே உங்களுக்கு இதுலேயும் ஷோ ஆகும். ஸோ எந்த இடத்துலையுமே உங்களுக்கு வந்து சாஃப்ட்வேர் லேக் ஆகாது. அதே மாதிரி உங்களுக்கு ஸ்லோவாக இருக்குது அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இருக்காது. ஸோ நீங்கள் மேக் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக மேக் எடுக்கலாம். ஓகே, இப்போ இதோட ப்ரைஸை பற்றி பார்க்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து நியர்பை ஒரு 60,000 கிட்ட வரும். உங்களுக்கு வேரியண்ட் மாற உங்களுக்கு ப்ரைஸும் டிஃப்ரெண்ட் ஆகும். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் இருக்கான்னு தெரியல. ஏன்னா வந்து மேக்புக் ஏர்லேயே வந்து M1 சிப்போட வந்துருச்சு. ஸோ அது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். 90,000 கிட்ட வரும். ஸோ நீங்கள் வந்து அவைலபிலிட்டி செக் பண்ணி பாருங்கள். அண்ட் அடுத்ததாக வந்து நம்ம மேக்புக் எடுக்கலாமா இல்லாட்டி வந்து விண்டோஸ் லேப்டாப் எடுக்கலாமா அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக மேக்புக் எடுக்கலாம். அண்ட் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. அண்ட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். ஸோ மேக்கில் வந்து நம்ம விண்டோஸில் யூஸ் பண்ணுற சாஃப்ட்வேர் யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னா எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் வந்து விண்டோஸில் யூஸ் பண்ணுற சாஃப்ட்வேர்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் மேக்கில் யூஸ் பண்ண முடியும். அப்படி இல்லைனா கூட நீங்கள் வந்து விண்டோஸ் அப்ளிகேஷனை நீங்கள் மேக்கில் யூஸ் பண்ணுறதுக்கு தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அது மூலிமா கூட நம்ம வந்து விண்டோஸில் உள்ள சாஃப்ட்வேர் எல்லாமே நம்ம வந்து ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ எல்லாத்துக்குமே இப்போ வந்து ஆப்ஷன் இருக்குது. அண்ட் இன்னொரு ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேக்புக்லேயே நீங்கள் வந்து விண்டோஸோட ஓஎஸும் நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து ஆப்பிள் மேக்புக் வாங்கிட்டு கூட நீங்கள் எதர் மேக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் வந்து விண்டோஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னா விண்டோஸோட ஆப்ரேட்டிங் சிஸ்டம் கூட நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த ஆப்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி நம்ம வந்து மேக்புக்கில் வந்து விண்டோஸ் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணணும் ஓஎஸ் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, இன்றைக்கி நம்ம வந்து ஆப்பிள் மேக்புக் ஏரை பற்றி பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மேக் எடுக்கலாமான்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி டெக்ஸ்ட் சம்மந்தமான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பண்ணுங்கள்.